வணக்கம் அண்ட் வெல்கம் டு மோட்டார் ஜங்ஷன். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடிஷியாவில் நம்ம லோவல் ஸ்டாலுக்கு வந்திருக்கோம். இங்கே லோவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் ஹார்வெஸ்டர் தெரியும், நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 108 மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம அந்த 108 மாடல் பற்றி நிறைய பேசியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன சேஞ்சஸ், அது மற்ற பழைய மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம இந்த கம்பெனி டெக்னீஷியன் பேசுவோம். இந்த மாடல் என்ன மாடல் சார்? இந்த மாடல் பேர் வந்து RG108 ப்ளஸ்ங்க. இதில் என்ன ஃபீச்சர்ஸ், பெஸ்ட் ஃபீச்சர்ஸ் என்னன்னா, இன்ஜின் வந்து 100 ஹெச்பிங்க. கட்டர் பார் லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 அடி கட்டர் பார் வருங்க. க்ரஷிங் யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வைக்கபிள் அடிச்சு இங்கே வைக்கபிள் அறுத்து உங்களுக்கு மேலே க்ரஷிங் யூனிட் போய் தான் உங்களுக்கு எல்லாமே அடிக்கும். இப்போ இதில் என்ன ஃபீச்சர் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு கட்டர் பாருக்கு அடியில் வர ஷீட் ஃபுல்லாக ஸ்டீல் பண்ணிட்டாங்க. அடியில் பிளைன் ஷீட் இருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக ஸ்டீல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல தான் உங்களுக்கு லோடு வைக்கபிள் அதிகமாக எடுத்து உள்ள தள்ளுங்க. இந்த இடத்துல ஸ்டீல் ரிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தேய்மானம் ரொம்ப கம்மியாக இருக்கும் ஸ்டீலில் இருக்கிறதுனால. ஸோ நெக்ஸ்ட் வந்து இங்கே ஃபீடர் பாக்ஸில் இங்கே இருந்தால் நெல் மேலே போகும். மேலே போகிற ட்ரெஸ்ஸிங் யூனிட்டில் இங்கே வி ஷீட் இருக்கும். அந்த ஷீட்லாம் இப்போ வந்து டங்ஸ்டன் கோட்டிங் கொடுத்துட்டாங்க. ஸோ லைஃப் இன்னும் வண்டிக்கு லைஃப் இன்னும் அதிகமாக வருங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கேருந்து வைக்கபிள் அடித்து மேலே வருங்க, நெல்லோட இங்கே வரும். இங்கே வந்து இங்கேருந்து தான் த்ரெஷிங் யூனிட்டுக்கு மேலே ஏறும். இந்த இடத்துல தேய்மானம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருக்க மெட்டீரியல்ஸ்லாம் இப்போ ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் ஜாலி உள்ள க்ரஷர் ரிப்ஸு எல்லாமே முன்னறதை விட இப்போ ஹார்டன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஜாலிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். உள்ள க்ரஷர் பார்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பார் இருக்கும். இந்த மாதிரி பார் இருக்கும். இன்னும் மேலே உங்களுக்குலாம் பார் இருக்குங்க. இந்த பாரில் பார்த்தீங்கன்னா 6 பாருமே வச்சு ஓட்டிங்கன்னா உங்களுக்கு வைக்கபிள் 2-3 கட் பண்ணி வருங்க. 3 பார் கழட்டிட்டு 3 பாரை வச்சு ஓட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்த்தாரில் 3/4 தட்டத்துக்கு உங்களுக்கு வைக்கபிள் வரும். அப்புறம் எப்பவும் போல நெல் கீழே விழுந்ததுக்கப்புறம் ப்ராசஸ் ஆகாத, அது சுத்தமாக அடிக்காத நெல் பின்னாடி போயிட்டு ரிட்டர்னில் மறுபடியும் க்ரஷருக்குள்ளேயே வரும். மெயின் ஆகிற நெல் மறுபடியும் அங்கேயே போயிருக்கு. இந்த வண்டியில் ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெல்ட் சிஸ்டம் வந்து ரொம்ப கம்மிங்க. மொத்தமாகவே 8 பெல்ட் தாங்க. இந்த பெல்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பேண்டோ கம்பெனியில் உங்களுக்கு பெல்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பெல்ட்டில் பெஸ்ட் இண்டஸ்ட்ரீஸுங்க. இதெல்லாம் இங்கே எல்லா பெல்ட்டுமே பார்த்தீங்கன்னா டபுள் பெல்ட்டு பேண்டோஸில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் தென் பெல்ட்டோட குவான்டிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். மெயின் ரிட்டன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரே பெல்ட்லேயே வந்துடும். உங்களுக்கு பெல்ட் எல்லாம் கம்ப்ளீட் பெல்ட் எல்லாமே பேண்டோ. மற்றபடி பேரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜப்பான் NSK பேரிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ பேரிங்ஸ்லாம் உங்களுக்கு லைஃப் நல்லா வருங்க. இப்போ அங்கே அடிச்சு வர நெல் ஃபுல்லாக இந்த கிரைண்ட் டேங்க்ல தான் ஸ்டோர் ஆகுங்க. கிரைண்ட் டேங்க் வந்து பெரிய வாஸ்ட் ஏரியா அது. ஸோ உங்களுக்கு 14 மூட்டை ஃபுல்லாக கவர் ஆகும். இப்போ கிரைண்ட் டேங்க் ரொம்ப இருச்சு அப்படின்னா உங்களுக்கு உள்ளேயே சென்சார் இருக்குங்க. உங்களுக்கு டேங்க்ல 3/4 இது வந்தோடனே உங்களுக்கு சென்சார் அடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரவுண்ட் வந்துட்டு கூட அன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 தான் வருங்க. இப்போ 550 டைப் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஏரியா கவரேஜ் வரும். அகலம் அதிகமாக இருக்குங்க. அகலம் அதிகமாக வரும். ஸோ உங்களுக்கு அதனால வண்டியில் சேத்துல மாட்டாது, நல்லா ஃப்ரீயாக வண்டி போகுங்க. அதே மாதிரி அண்டர் பார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா முன்ன வந்து ரோலர் பேரிங்லாம் 6306 கொடுத்துருந்தாங்க, 6306. இப்போ எல்லாமே 6307 கொடுத்துருக்காங்க. ஸோ இது இன்னும் ஹெவி லோடாக நல்லாயிருக்கும். அப்புறம் கிரைண்ட் அன்லோடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரி, கம்ப்ளீட் 360 டிகிரி. அதுவும் ஹைட்ராலிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் கிடையாது, கம்ப்ளீட் ஹைட்ராலிக்ஸ் தான் அது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா குவான்சாய் 100 HP இன்ஜின். குவான்சாய் 100 HP இன்ஜின், நல்லா பவர்ஃபுல் இன்ஜினிங் இது. இதில் இருந்தே உங்களுக்கு பெல்ட் டிரைவ்லேயே HSTக்கு பவர் போயிடும். HST பார்த்தீங்கன்னா 50 cc கன்சாக்கி பம்புங்க. கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 100Sன்னு ஒரு டைப்பு. அது இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ணியிருக்க கியர் பாக்ஸுங்க. மற்றபடி இப்போ முன்ன கட்டர் பாருக்குலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஷீட் கொடுத்துருந்தாங்க. இப்போ கட்டர் பாருக்கு ஹவுசிங் ஷீட்லாம் SS கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஸ்ட்ரா வந்து பின்னாடி கொட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா முன்ன சைட்லாம் அதிகமாக கொட்டும். த்ரெஷிங் யூனிட்ல அடிச்சுட்டு வைக்கபிள் ஃபுல்லாக இங்கே தான் வந்து கொட்டுங்க. கொட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைக்கபிள் இந்த ரோட்டர் இப்படி சுற்றுறதுனால வைக்கபிள் இங்கே வந்து பட்டு தான் கீழே கொட்டும். ஸோ இந்த 2 சைடு ஷீட்ஸுமே இப்போ ஸ்டீலில் கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல லைஃப் வருங்க. உள்ள த்ரெஷிங் யூனிட் இந்த சைடும் இப்போ ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்கும். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 165 லிட்டர்ஸ் பிடிக்குது ஃபியூல் டேங்க். இது வரைக்கும் 160க்கு, இதுக்கு மேலே 5 லிட்டர்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ டோட்டலி 165 லிட்டர்ஸுங்க. ஸோ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ டீசல் போகுது? இப்போ அப்ராக்ஸ் மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 6.5 லிட்டர்ஸ். நீங்கள் நல்ல சேத்துல ஓட்டுறீங்க, ட்ராக் முழுற அளவுக்கு சேர் போகுது அப்படி பார்த்தீங்கன்னா இன்னொரு 1 லிட்டர் சேர்த்து போகுங்க, அவ்வளோதான். மேக்ஸிமம் உங்களுக்கு 7 to 7.5 லிட்டர்ஸ் தாங்க மைலேஜ். அண்ட் பார்த்தீங்கன்னா அது வந்து RG108 ப்ளஸ்ஸுங்க. இது RG108ல மெஷின் பார்த்தீங்கன்னா அதுவும் இதுவும் சேம் மெஷின்ஸ் தான். அண்டர் சேஸ் மட்டும்தான் உங்களுக்கு வித்தியாசம். இப்போ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ரோலர் வருங்க, இது சென்டர் ரோலருங்க. சேஸோட சென்டரில் ரோலர் 2 சைடும் உட்காருங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் இது எஃபிஷியண்டாக இருக்கும்.
எப்படி சொல்றீங்க? அதுக்கும் எப்படி எஃபிஷியன்ட்டா இருக்குன்னு சொல்றீங்க? இல்லைங்க, இப்போ டைப் கொடுத்துருக்காங்க, இந்த டைப் தாங்க. இப்போ ரெண்டுமே எஃபிஷியன்ட் தான். இப்போ அது வந்து நம்ம எவ்வளவு நாளா எடுத்துட்டு இருந்த மிஷின், இது இப்போ புது டைப்புங்க இது. ஓகே ஓகே ஓகே. மற்றபடி சேர்த்துல எல்லாமே பவர் எல்லாமே சேம் தான், இதே டைப் தாங்க எல்லாமே. ரோலர் மட்டும் வந்து ரோலர் மட்டும் அண்டர் பார்ட்ஸ் மட்டும் தான் வித்தியாசம் இந்த டைப்பு. ஸோ மற்றபடி எல்லா கட்டர் பார் மற்றபடி எல்லாமே கட்டர் பார் எஸ்எஸ் மேல மிஷின் சேம் பாத்தீங்கன்னா அதே RG108 மிஷினோட சேம் மிஷின்ஸ் தான் இதெல்லாமே. சரி.